ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா என் குழந்தைங்களுக்கு சுண்டக்கடலை இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்தேன். தோசை ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல் வெள்ளை சுண்டல் எடுத்துருக்கிறேன். கூடயே வந்து கம்பு ஒரு 1/4 கப் அளவுக்கு வெந்தயம் உளுந்து எடுத்துருக்கிறேன். இது நல்லா ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ கூடயே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துருக்குறேன். தண்ணி ஊற்றி நல்லா குறப்பாக இந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, அப்போ தான் தோசைக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் சட்னி தான் எடுத்துருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதுக்கு வேர்க்கடலை வந்து இப்போ நம்ம கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம் சட்னிக்கு. இப்போ 5 பல் பூண்டு எடுத்துக்கிட்டு ஒரு 5 வரமிளகாய் சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. இந்தளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கிங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்குங்க. கூடையே வந்து இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சொரக்காய் பொடி கட் பண்ணி வச்சுருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதங்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. இப்போ நல்லா இந்தளவுக்கு வதங்கி வந்துடும். இப்போ இதை ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் சட்னிக்கு. இதுக்கு சின்ன தாளிப்பு தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசையும் ஊற்றிக்கலாம். இது நிறையா ப்ரோட்டீன் அயன் சத்து நிறையா இருக்கிறதுனால கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் ரெசிபி பார்த்திங்கன்னா இன்றைக்கி உருளைக்கிழங்கு சாதம் அவிச்ச முட்டைங்க. பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நிறைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.